Na ta na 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 ta na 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 ta na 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 மேல வச்சா விட்டு சொஜா மேல சொஜா காட்டி அந்தாரத்தான் இருப்போம் நாங்க கிங்குடா எங்களுக்கு உல்லாசத்துக்கு வில்லாசமே இதாண்டா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அதிரி குதிரிய ஜால் குஜால் பட்டாங்குச்சி போல ரூம் சைஸ்டா எங்களுக்கு எப்பவுமே ஒரே தட்டுல ரைஸ்டா உள்ளாய வாழ்ந்துடுவோம் கல்லாய கலக்கிடுவோம் மஜாவா இருந்துடுவோம் எங்களுக்குள்ள ஜாலிக்கு வேலி இல்ல நடிச்சதில்ல தபாய் கொஞ்சிக்கிடுங்க எல்லாம் தேவையே இல்ல வச்சா மேல வச்சா விட்டு சோஜா மேல சோஜா காட்டுவோம் ধরার রা কাঠি প্রথমটো কওঁতে জানিলা নেকি আকৌ পাতি টি কাঠি তৰি ৰি কাঠি বস্তুটো লৈ আনিবা দেই তোমালোকে কি বাৰু হৈছে তোমালোকে আটাইবিলাক জানা ঠিক আছে কেঁচাটোত নিচুকাইছে মাকে টোপনি গুচি গ'ল সেইখন দেশতে নানা ধৰণৰ ইউটিউবাৰৰ সৃষ্টি হৈছে নানা ধৰণৰ বলিউডৰ এক্টৰ সৃষ্টি I